Hello friends, in the video super on a CAPTCHA anti typing job with Pakboram. In the job, just have good CAPTCHA when you type panel bodum, per day 500 mile easy way in Panamodium, and in the end panda payment, a data on a bank transfer panicumodium, Adamutumalama Google Pay, Pon Pay, PayTM with Poly and the payment kernel easy with the Manicumodium, and you got a laptop or computer in or mobile phone in the Lepodum, Adepola Yar Venal, Ingrid the Venal, and the time kernel of wheat in the opening in Panicumodium. No age limit, no extra skills, no investment. So Anga the job liberty step under the epi or under the epi payment with the Panta the Poly step by step full digital baglam. So skip panna parunga ungalukku easy ah puriyum and in the channel la full and full online money earning videos post panikkom indha channel ku neenga boost aagna welcome subscribe panni koduva bell panni press panikenga appo dhaan naanga post panna job videos notification fast ah receive aagum vaanga indha job pathi full detail la paakalam video ku la poradhukku munadi namma channel subscribers kaga every month special giveaway provide panikkom so ungalla 3 lucky winners ah choose panni per head ku 2000 total ah 6000 rupees provide panikkom win pandravangala google pay phone pay paytm ku transfer panikkom idhil neenga win pannana idhu mattum neenga senja podum namma channel la subscribe panniittu indha video ku or like panniittu and indha video full watch panniittu ungala whatsapp group ku share pannunga comment section la done or any comment panna podum giveaway winner list our channel youtube instagram telegram group la post panniterukrom ipove indha process start pannunga indha giveaway lucky winner neengala kuda irukalam all the best once neenga description ku link click pannadum direct ah indha job profile ku vandirupinga and indha job oda title la paருங்க captcha typing job in mobile abingiradha mention panikranga and indha job la neraiya per work panni nalave in panikranga indha job ku urgent ah candidate thevaipadradala indha job ku apply pannravangalukku job kedikira neraiya chances irukku and na already sonna mari indha online captcha typing job ku ungala மொபைல் லேப்டாப் கம்ப்யூட்டர் இது போல எந்த டிவைஸ் இருந்தாலும் இதுல ஈஸியா வர்க் பண்ணி இன் பண்ணிக்க முடியும் அண்ட் நீங்க பாருங்க நோ ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் நோ இன்வெஸ்ட்மென்ட் வி நெவர் ஆஸ்க் எனி பேமெண்ட் அப்படிங்கறத மென்ஷன் பண்ணிக்கறாங்க சோ நீங்க எந்த ஒரு இன்வெஸ்ட்மென்ட் இல்லாம ஃப்ரீயாவே இந்த ஜாப்ல அப்ளை பண்ணிட்டு வர்க் பண்ணி இன் பண்ணிக்க முடியும் அண்ட் முக்கியமா நீங்க ஆன்லைன் வர்க் பண்ணும்போது யாருக்கு எங்க பே பண்ணாதீங்க அவங்க உங்களுக்கு பே பண்ணனும் அண்ட் நம்ம சேனல்ல எந்த ஒரு இன்வெஸ்ட்மென்ட் இல்லாத ஜாப்ஸ் தான் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கங்க அண்ட் இந்த ஜாப்ல நீங்க என்ன வர்க் பண்ண போறீங்கன்னா அவங்க உங்களுக்கு கேப்சா கொடுத்துருவாங்க அந்த கேப்சா பார்த்து கரெக்ட்டா நீங்க டைப் பண்ணி உங்களுக்கு சென்ட் பண்ணா போதும் அதே அவங்க வெரிஃபை பண்ணிட்டு அதுக்கான பேமெண்ட்டை இன்ஸ்டன்ட் உங்க அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க டைரக்டா பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் மட்டும் இல்லாம ஜிபே போன்பே பேடிஎம் யூபிஐ இது போல எந்த பேமெண்ட் வேணாலும் நீங்க ஈஸியா வித்ட்ரா பண்ணிக்க முடியும் அண்ட் இந்த ஜாப்ல வீக்லி பேசிஸ்ல நீங்க ஒர்க் பண்ணி பண்ண பேமெண்ட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு இருக்காங்க அதுவும் மந்த்லி 4 ட்ரான்சாக்ஷன்ல உங்களுக்கு சென்ட் பண்ணுவாங்க அண்ட் இந்த ஜாப்ல மினிமம் $100 இருந்து மேக்ஸிமம் $300 வரைக்கும் பர் மந்த் கெயின் பண்ண முடியும் அப்படிங்கறத சொல்லிக்கிறாங்க அதாவது மினிமம் 8000 இருந்து மேக்ஸிமம் 24000 குள்ள பர் மந்த்ல எயின் பண்ண முடியும் அப்படிங்கறத சொல்லிக்கிறாங்க அண்ட் நீங்க நார்மல் டைப் பண்ற மாதிரி இருந்தாலும் 5000 இருந்து 8000 வரைக்கும் ஈஸியா வின் பண்ண முடியும் அண்ட் இந்த ஜாப்ல நீங்க வர்க் பண்ணும்போது ஏதாவது டவுட் இருந்தாலும் இவங்களோட சப்போர்ட் டீம் உங்களுக்கு ஜாப் கைடன்ஸ் கொடுப்பாங்க இது ஒரு ஹோம் பேஸ்ட் டேட்டா என்ட்ரி ஜாப் தான் ஈஸியாவே ஸ்டார்ட் பண்ணி நல்லாவே இன் பண்ணிக்க முடியும் அண்ட் இந்த ஜாப் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் ஃப்ரெஷர்ஸ் பிகினர்ஸ் ஒர்க்கிங் ப்ரொஃபஷனல்ஸ் ஹவுஸ் ஒய்ஃப் ஏதாவது ஜாப் ஃபைண்ட் பண்ணிட்டு இது போல யார் வேணாலும் இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணிட்டு ஒர்க் பண்ணி இன் பண்ணிக்க முடியும் அண்ட் இந்த ஜாப்ல உங்களோட அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணிட்டு இவங்க கொடுக்குற கேப்சா நீங்க சால்வ் பண்ணா மட்டும் போதும் இன்ஸ்டன்ட்டா உங்க அக்கௌண்ட்க்கு அமௌண்ட் ரிசீவ் ஆயிரும் அண்ட் ஒன்ஸ் நீங்க ஷார்ட் லிஸ்ட் ஆகும்போது இந்த ஜாப்ல எப்படி ஒர்க் பண்ணணும் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலுமே உங்களை காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க அது யூஸ் பண்ணி ஈஸியாக ஒர்க் பண்ணி இன் பண்ணிக்க முடியும் அண்ட் இந்த கேப்சா என்ட்ரி ஜாப்க்கு நீங்க அப்ளை பண்ணும்போது சம் கேப்சா என்ட்ரி கொஸ்டின்ஸ் கேட்பாங்க அதுக்கான ஆன்சர் இந்த வீடியோல நான் லைவா ஷோ பண்ணிக்கிறேன் சோ ஸ்கிப் பண்ணா பாருங்க உங்களுக்கு ஈஸியா புரியும் அதே போல நீங்க அப்ளை பண்ண போற ஜாப் அப்ளிகேஷன்ல ஜாப் கோட் கேட்பாங்க அதுக்கு சிஇடி ஜே 52 அப்படிங்கிற கோட மென்ஷன் பண்ணுங்க இந்த ஜாப் கோட கண்டிப்பா என்டர் பண்ணுங்க அப்பதான் இந்த டைப் ஆஃப் கேப்சா என்ட்ரி ஜாப் உங்களுக்கு கண்டிப்பா ப்ரிட் பண்ணுவாங்க அண்ட் இந்த ஜாப்ல நீங்க ஒர்க் பண்ணும்போது என்னென்ன பெனிஃபிட்ஸ் அப்படிங்கறத மென்ஷன் பண்ணிக்கிறாங்க நோ டார்கெட் நோ இன்வெஸ்ட்மெண்ட் நோ ஏஜ் லிமிட் நோ ட்ரைனிங் ஃபீஸ் அண்ட் நோ ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் நோ குவாலிஃபிகேஷன் அதே போல 100% லெஜிட் அண்ட் ஜெனின் ஒர்க் ஒர்க் அட் எனி டைம் எனி வேர் இது போல நீங்க ஒர்க் பண்ணும்போது என்னென்ன பெனிஃபிட்ஸ் அப்படிங்கறத மென்ஷன் பண்ணிக்கிறாங்க வாங்க இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணிட்டு எப்படி ஒர்க் பண்ணலாம் அப்படிங்கிறது பாக்கலாம் அப்படி கேள்ஸ் கால் பண்ணுங்க மேக் மினி டைப்பிங் கேப்சாஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் கீழே நெக்ஸ்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு கிளிக் பண்ணுங்க ஒன்ஸ் கிளிக் பண்ணதும் இது போல பேஜ் வந்துருவீங்க இதுல இந்த கேப்சா டைப்பிங்கான ஜாப் அப்ளிகேஷன் கொடுத்துக்கிறாங்க அண்ட் நீங்க பாருங்க மென்ஷன் பண்ணிக்கிறாங்க நோ ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் நோ இன்வெஸ்ட்மெண்ட் வி நெவர் எஸ் எனி பேமெண்ட் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிக்கிறாங்க அதே போல இந்த ஜாப் நீங்க அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணதும் ஃபுல்லா ரிவ்யூ பண்ணிட்டு உங்களோட அப்ளிகேஷனை ஷார்ட் லிஸ்ட் பண்ணிட்டு உங்களுக்கு ஃப்ரீ ஜாப் ட்ரைனிங் ப்ரொவைட் பண்ணதா மென்ஷன் பண்ணிக்கிறாங்க அதை யூஸ் பண்ணி ஈஸியாக ஒர்க் பண்ணி பண்ணிக்க முடியும் இது போல உங்களுக்கு கேப்சா கொடுப்பாங்க அந்த கேப்சா பார்த்து இந்த டெக்ஸ்ட் பாக்ஸ்ல நீங்க டைப் பண்ணி அவங்களுக்கு சென்ட் பண்ணா போதும் அதை அவங்க ரிவ்யூ பண்ணிட்டு அதுக்கான பேமெண்ட்டை இன்ஸ்டன்ட்டாக உங்கள் அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க இந்த ஜாப் அப்ளிகேஷனில் ஃபர்ஸ்ட் உங்களோட ஃபுல் நேம் என்டர் பண்ணுங்க அதாவது உங்களோட ஃபர்ஸ்ட் நேம் லாஸ்ட் நேம் இது போல என்டர் பண்ணுங்க நெக்ஸ்ட் உங்களோட வேலிட் இமெயில் ஐடி என்டர் பண்ணுங்க அடுத்து உங்களோட ஃபோன் நம்பர் கேட்டுக்கிறாங்க அண்ட் முக்கியமாக உங்களோட இமெயில் ஐடி அண்ட் மொபைல் நம்பர் கரண்டாக ஒர்க்கிங் டீடைல்ஸ் இருக்கிற மாதிரி என்டர் பண்ணுங்க அப்போ தான் நீங்கள் ஷார்ட் லிஸ்ட் ஆகும்போது உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணிக்க ரொம்ப ஈஸியாக இருக்கும் நெக்ஸ்ட் உங்களோட டேட் ஆஃப் பர்த் கேட்டுக்கிறாங்க மந்த் டே இயர் இது போல ஃபார்மேட்ல என்டர் பண்ணுங்க நெக்ஸ்ட் உங்களோட ஏஜ் என்டர் பண்ணுங்க நெக்ஸ்ட் உங்களோட ஜெண்டர் டீடைல்ஸ் செலக்ட் பண்ணுங்க அடுத்து உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கேட்டுக்கிறாங்க 10th 12th ஐடிஐ டிப்ளமோ எனி டிகிரி இதுல உங்களுக்கான குவாலிஃபிகேஷன் செலக்ட் பண்ணுங்க நெக்ஸ்ட் கரண்ட் ப்ரொஃபஷன் ஸ்டேட்டஸ் கேட்டுக்கிறாங்க அதாவது நீங்க ஸ்டூடெண்டா ஹவுஸ் ஒய்ஃபா
ஃபுல் டைம் எம்ப்ளாயாம், பார்ட் டைம் எம்ப்ளாயாம், ஃப்ரீலான்சராம், செல்ஃப் எம்ப்ளாய்டாம், அன்எம்ப்ளாய்டாம், இது போல உங்களோட ஸ்டேட்டஸ் என்டர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் உங்களோட ஒர்க் ஸ்டேட்டஸ் கேட்டிருக்காங்க, நீங்க ஃப்ரெஷராம், ஏதாவது ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களா, இது போல செலக்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் இந்த ஜாப்ல நீங்க எவ்வளவு ஹவர்ஸ் ஒர்க் பண்ண போறீங்கன்னு கேட்டுக்காங்க, 0 to 4 hours, 0 to 8 hours, மோர் தென் 8 hours, இது போல செலக்ட் பண்ணுங்க. அண்ட் முக்கியமா இந்த ஜாப்ல நீங்க எவ்வளவு அதிக நேரம் ஒர்க் பண்றீங்களோ அது போல உங்களோட ஏர்னிங்ஸ் அதிகமாகும். அண்ட் நீங்க ஒர்க் பண்ணி ஏன் பண்ண பேமெண்ட் வித்ரா பண்ண போற பேமெண்ட் ஆப்ஷன் கேட்டுக்கிறாங்க, டேரக்டா பேங்க் ட்ரான்ஸ்பர் பண்ண போறீங்களா, ஜிபே காம், பேடிஎம் காம், போன்பே காம், இது போல உங்களுக்கான பேமெண்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணுங்க. நான் இதுல ஒர்க் பண்ணி பண்ண மாட்டேன், ஜிபேல தான் வித்ரா பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் இந்த வெப்சைட்ல கேப்சா டைப்பிங் ஜாப் மட்டும் ப்ரொவைட் பண்ணாம அடிஷனலா அதர் ஒர்க்ஸும் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க, ரெக்கார் ரைட்டிங் ஒர்க், கேப்சா ஒர்க், மைக்ரோ ஜாப்ஸ், ஆன்லைன் ரிசர்ச், இது போல சிம்பிள் அண்ட் ஈஸியா ஒர்க் பண்ணி பண்ணக்கூடிய ஜாப்ஸ் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த 4 jobல சாய்ஸ் அட்லீஸ்ட் 3 work அப்படிங்கறத மென்ஷன் பண்ணிக்கிறாங்க, அதாவது இதுல இருக்கிற ஏதாவது 3 work நீங்க செலக்ட் பண்ணுங்க. இதுல இருக்கிற எல்லா ஜாப்லயுமே நீங்க ஒர்க் பண்றதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தீங்கன்னா நீங்க எல்லா ஆப்ஷனுமே செலக்ட் பண்ணிக்கலாம். இதுல நீங்க 4 jobமே இன்ட்ரெஸ்டட் அப்படின்னு சொல்லும் போது இதுல இருக்கிற ஏதாவது ஒரு ஜாபாவது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. அதே போல கேப்சா ஒர்க்ல ஒர்க் பண்றதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காங்க, இதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தீங்கன்னா எஸ்என் கொடுங்க. அண்ட் ரெக்கார்ட் ரைட்டிங் ஒர்க் இன்ட்ரெஸ்ட் இருக்காங்க, இதுக்கு நீங்க எஸ்என் கொடுங்க. அதே போல மைக்ரோ ஜாப்ஸ்க்கு எஸ்என் கொடுங்க. அண்ட் ஆன்லைன் ரிசர்ச்சுக்கும் நீங்க ஒர்க் பண்ற மாதிரி இருந்தா எஸ்என் கொடுங்க, அதர்வைஸ் நோன் கொடுங்க. அண்ட் இந்த ஜாப் நீங்க ஒர்க் பண்றதுக்காக 3 different types ஆஃப் கேப்சாஸ் கொடுத்துக்கிறாங்க, இதை நீங்க சால்வ் பண்ணணும். இந்த கேப்சாவை நம்ம எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படிங்கறத பார்க்கலாம். இதுல ஃபர்ஸ்ட் என்டர் கரெக்ட் கேப்சா அப்படின்னு சொல்லி கேப்சா கொடுத்துக்கிறாங்க. அண்ட் சைட்ல என்டர் கேப்டல் லெட்டர்ஸ் ஒன்லி அப்படிங்கறத மென்ஷன் பண்ணிக்கிறாங்க. சோ இந்த கேப்சா இருக்கிற கேப்டல் லெட்டர்ஸ் மட்டும் நீங்க என்டர் பண்ணுங்க, BKRJ. இது போல இந்த கேப்சா இருக்கிற கேப்டல் லெட்டர் கேப்சா மட்டும் நம்ம என்டர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த கேப்சால ஸ்மால் லெட்டர் கேப்சாஸ் என்டர் பண்ண சொல்லிக்கிறாங்க, TEYI. இது போல இந்த கேப்சா இருக்கிற ஸ்மால் லெட்டர்ஸ் மட்டும் நம்ம என்டர் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் தேர்ட் க்வெஸ்சன்ஸ்க்கான கேப்சால நம்பர் சி மட்டும் ஃபைண்ட் பண்ணி என்டர் பண்ண சொல்லிக்கிறாங்க. சோ 3852 இது போல நம்ம கேப்சா என்டர் பண்ணிட்டோம். இப்ப நான் சொன்னது போல இந்த 3 questions கேப்சா ஆன்சரை கரெக்டா என்டர் பண்ணுங்க, அப்பதான் அவங்க வெரிஃபை பண்ணும் போது உங்களுக்கு ஜாப் கிடைக்கும். நெக்ஸ்ட் WFH ஜாப் கோட் கேட்டுக்கிறாங்க, அதாவது ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப் கோட் கேட்டுக்கிறாங்க. இந்த ஜாப் கோட் ஜாப்கான டிஸ்கிரிப்ஷன் இருக்கு, அதை காப்பி பண்ணி இங்க பேஸ்ட் பண்ணுங்க. இந்த ஜாப்கான டிஸ்கிரிப்ஷன்ல போயிட்டு ஜாப் கோட காப்பி பண்ணி இங்க பேஸ்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு என்னென்ன லாங்குவேஜ் தெரியுமோ அதெல்லாம் நீங்க மென்ஷன் பண்ணிக்கலாம், அதாவது தமிழ், இங்கிலீஷ், கன்னடம், மலையாளம், தெலுங்கு, ஹிந்தி, இது போல உங்களுக்கு என்னென்ன லாங்குவேஜ் தெரியுமோ அதெல்லாம் நீங்க மென்ஷன் பண்ணுங்க. அதை பேஸ் பண்ணி கூட உங்களுக்கு ஜாப் கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. அண்ட் ஃபைனலாம் உங்களோட சிட்டி, ஸ்டேட், கண்ட்ரி இதெல்லாம் என்டர் பண்ணிட்டு மேல என்டர் பண்ண டீடெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக செக் பண்ணிட்டு இந்த சப்மிட் ஆப்ஷன் கிளிக் பண்ணி உங்களுக்கான ஜாப் அப்ளிகேஷன் ஈஸியாகவே சப்மிட் பண்ணிக்க முடியும். ஒன்ஸ் உங்க அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணதும் ஃபுல்லா ரிவ்யூ பண்ணிட்டு நீங்க ரிஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பர் அண்ட் இமெயில் ஐடி கான்டெக்ட் பண்ணி உங்களுக்கான ஜாப் ப்ரொவைட் பண்ணுவாங்க. தென் அந்த ஜாப்ல எப்படி ஒர்க் பண்ணணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஃபுல் ட்ரைனிங்குமே உங்களுக்கு ஃப்ரீயாகவே ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அது யூஸ் பண்ணி ஈஸியாக ஒர்க் பண்ணி பண்ணிக்க முடியும். அண்ட் முக்கியமா இந்த ஜாப் நீங்க ஒர்க் பண்ணும் போதும் ரிஜிஸ்டர் பண்ணும் போதும் யாருக்கு எங்கேயும் பே பண்ணாதீங்க. இது போல இந்த சேனல்ல எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாம ஈஸியா ஒர்க் பண்ணக்கூடிய ஆன்லைன் மணியை நீங்க வீடியோஸ் போஸ்ட் பண்ணிருக்கிறோம், லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் பண்ணி பிரஸ் பண்ணிக்க.